கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். உபதியாவின் புஸ்தகம் 8வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அந்நாளில் அல்லவோ நான் ஏதேமில் உள்ள ஞானிகளையும் ஏசாவின் பர்வதத்தில் உள்ள புத்திமான்களையும் அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவர் 2 பேரை அழிப்பாராம். ஒன்று ஞானிகள், இன்னொன்று புத்திமான்கள். 2 பேரையும் அழிப்பேன். அதுக்கு என்ன காரணம்? முந்தின வசனம் சொல்லுகிறது: உன்னோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் உன்னை எல்லை மட்டும் துரத்தி விட்டார்கள். உன்னோடு சமாதானமாயிருந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கி உன்னை மேற்கொண்டார்கள். உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள். வசனம் சொல்லுது பாருங்க. உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள். உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் என்றால் உன்னால் நன்மை பெற்றவர்கள், உன்னால் போஷிக்கப்பட்டவர்கள், உன்னால் உயர்த்தப்பட்டவர்கள், உன்னால் மேன்மைப்படுத்தப்பட்டவர்கள், உன்னால் பாதுகாப்பை பெற்றவர்கள், உன் மூலமாக அநேக வேலை வாய்ப்புகளை தாங்கள் பெற்றுக்கொண்டவர்கள். இப்போ அவங்க உங்களுக்கு விரோதமாக கண்ணி வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஞானிகளையும் இப்படிப்பட்ட புத்திமான்களையும் ஆண்டவர் அழிப்பதாக கூறுகிறார். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்துல ஒண்ணுமில்லாம எங்களுக்கு இருக்கும்போது நீர் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறீர். உயர்த்தப்படுவதற்கு ஏதோ சில மனிதர்களை பயன்படுத்துகிறீர். நாங்கள் எந்த நிலையிலும் அவர்களுக்கு விரோதமான சில காரியங்களை, அவர்களுக்கு கண்ணிகளை நாங்கள் வைப்பதற்கு நாங்கள் பிளான் பண்ணிடக்கூடாது, செயல்படுத்திடக்கூடாது. கவனமா இருக்கணும் ஆண்டவரே. இப்படி செஞ்சா அழிக்கப்படுவோம். அதான் ஏதோமில் உள்ள ஞானிகள், ஏசாவின் பர்வதத்தில் உள்ள புத்திமான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, அழிக்கப்படாதபடி நாங்கள் காக்கப்பட எங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் உமக்கு உகந்ததாய் இருக்க எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, ரொம்ப கவனத்தோடு இந்த உலக வாழ்க்கையில நாங்கள் கடப்பதற்கு தேவையான கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.